ஏண்டி உங்க அம்மாவுக்கு தேருக்கும் பாடைக்கு எவ்வளவு ஆச்சு? அது வந்துருச்சு பூவு தேரு கொட்டு 50,000 பக்கத்துல வந்துருச்சு. 50,000? ஆமா நீ என்ன பண்ண? ஏத்த அம்மாவுக்கு பாட தேரெல்லாம் கட்டி கொண்டு போய் மண்ணில் புதைச்சாச்சு. உங்களுக்கு எப்பத்த? அட பாவி, குத்துக்கல்லு மாதிரி நான் இருக்கேன், எனக்கு போய் பாடா தேர் கட்டணுமேங்கிற? கிளாஸ் நினைச்சு பாருங்க. ஏண்டி உங்க அம்மாவுக்கு என்னமோ வாங்கி கொடுத்தியா? அது உங்களுக்கு பிடிக்காதுல்ல, அதனாலதான் அம்மாவுக்கு மாத்திரம் வாங்கி கொடுத்த. உங்க அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுக்குறியா? உங்களுக்கு வேணுமான்னு கேட்டு எனக்கு வாங்கி கொடு. ஆமா, இனிமேல்பட்ட அம்மாவுக்கு என்னென்ன வாங்கி கொடுக்குற அதெல்லாம் உங்களுக்கு தேவையான்னு நான் கேட்டுறேன். சரியா? ஆமா, கேட்டு வாங்கி கொடு. மோத்தாளுக்கு எனக்கு பண்ணாலும் எனக்கு பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, அதான் அம்மாவுக்கு பாட தேர்லாம் அம்மா கொண்டு போய் போட்டாச்சு. உங்களை இப்ப நான் போய் போடுறது? இவளை கட்டிட்டு வந்த நாள்ல இருந்து எனக்கு மண்ணு தள்ளுறதுலயே குறியா இருக்கா. இவதானே கேட்டா மோத்தாளுக்கு என்ன பண்ணாலும் எனக்கு பண்ணணும் எனக்கு பண்ணணும். எங்க ஆத்தாளுக்கு மண்ணு தள்ளிட்டேன், இப்ப இவளுக்கு எப்ப நான் மண்ணு தள்ளுறது?